Hi friends, welcome back to our channel guys. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஹைட் பிளேஸ் தான். ஹைட் பிளேஸ் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த இடத்துல மேப்பை நல்லா பாருங்க. இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் இறங்குங்க. இந்த இடத்துல இறங்குங்க. இங்கே தான் ஹைட் பிளேஸ் போட போகிறேன். நல்லா இந்த இடத்த பார்த்துக்கிட்டிங்களா? இந்த இடத்துக்கிட்ட தான் அந்த ஹைட் பிளேஸ் இருக்குது. வாங்க இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு வந்துடுங்க. அந்த 3 வீட்டில் லூட் அடிச்சுட்டு இங்கே வந்து கன் எடுத்துக்கோங்க. இது க்ளோவெல்லாம் தேவைப்படாது. க்ளோவால் இல்லாத இடத்துல தான் இப்போ போட போகிறேன் ஹைட் பிளேஸ்லாம். அடுத்த வாட்டி க்ளோவால் இருக்கிற மாதிரி க்ளோவால் போட்டு ஏற மாதிரி ஹைட் பிளேஸ் வேணுனாலும் கேளுங்க. இப்படி கன் எடுத்துக்கிட்டு இப்படி ஸ்கோப்பு அப்படி உட்காந்துட்டு இப்படி லேடிஸாக ஏறணும். இப்படி லேசாக ஏறினீங்கன்னா அப்படி மேலே வந்துடலாம். இங்கேருந்து கொஞ்சம் ஓகே, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு அவங்க அடுத்த இடத்துக்கு போகலாம். அடுத்த இடமும் இங்கே தான் பக்கத்துலேயே இருக்குது. இப்படி தான் இறங்கணும், அலாக்கு போட்டு போயிடலாம். அடுத்த இடம் இங்கே தான். அப்படியே அங்கே 3 அந்த மரத்தில் ஏறுறதுனால ஏறிக்கோங்க. இப்போ நான் காமிக்க போகிறது ரொம்ப ஈஸி. ஆனால் ஒரு சைட்லேருந்து அடித்தோன்னா நீங்கள் காலி. அது மட்டும் சொல்லிக்கிறேன், டிஸ்க்ளைமர். இங்கேருந்து இவனா பார்த்துட்டானா காலி. இந்த மரத்தில் தான் இப்போ ஏற போகிறான். இந்த மரம் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஈஸி. ஏறிக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான். அதான் பாருங்கள், அப்படியே சுற்றி கூட அவன் தண்ணியில் ஆனால் இங்கேருந்து உங்களை ஸ்கோப் போட்டு பார்த்தாலும் வாய்ப்பு இருக்குது சுடுறதுக்கு. சரி வாங்க, இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம ஃபுல்லாகவே கேரட்டனில் ஹைட் பிளேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். வாங்க அடுத்த ஹைட் பிளேஸ் பார்க்கலாம். அடுத்த ஹைட் பிளேஸ் இங்கே தான் பக்கத்துலேயே இருக்குது. இப்படி ஏறிக்கிட்டே வரணும் வேகனா. நீங்கள் அலாக்கு இருந்தால் வேகனா வரலாம். இங்கெல்லாம் பார்த்துங்க, இங்கெல்லாம் எனிமி கொஞ்சம் இல்லைங்க. இங்கே வந்து நம்ம ஹைட் பிளேஸ் பார்க்க போகிறது. இந்த இடத்துல இப்படி நறுக்குன்னு அந்த ஸ்குவாடே வந்துக்கலாம். செம்மையாக இருக்கும். அங்கேருந்து வந்தாங்கன்னா நீங்கள் அந்தாண்ட ஒருத்தர் வந்துக்கலாம், இந்தாண்ட ஒருத்தர் வந்துக்கலாம். செம்மையாக கவர் கொடுக்கும். கீழேருந்து அடிக்க வாய்ப்பே இல்லை. அடித்தாலும் க்ளோவால் போட்டுக்கலாம். க்ளோவால் இருபது போல் அடிக்க முடியாது. அடித்தாங்கன்னா பார்த்துக்கலாம். ஸ்குவாடுனா அழகாக ஒரு ஸ்குவாடு வரலாம். ஒரு ஸ்குவாடில் எத்தனை ஸ்குவாடு வேணாலும் வரலாம். அது மாதிரியான பிளேஸ் தான் இது. இடத்துல பார்த்துவாங்க, நிறைய ஃபால் டேமேஜ் விடுவாங்க. அதில் அது எலிமினேட் ஆகிட போதிங்க. பார்த்து ஏறணும். எலிமினேட் ஆகிட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. இதுலேயே உன்னோட தான் நம்ம மைனஸ் அடிச்சுட்டு அடுத்த இடம் பார்க்க போகிறோம். இதுக்கு மேலே தான் இருக்குது. இது போயிட்டுருக்குறேன். ரெக்கார்ட் ஆகிட்டுருக்குறான்னு பார்க்குறேன். ரெக்கார்ட் ஆகலன்னா அந்த கஷ்டப்பட்டு இப்போ வீடியோ போடுறோம்ல. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு நான் ஹைட் பிளேஸ் தான் எடுத்து போடுறேன். யார் யாரெல்லாம் ஹீரோய்க்கு போயிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுன்னு சொல்லுங்கள். என்ன யாராக போகணுன்னு திரும்புது. இவர் அந்த வேற ஒரு சிப்லைன் இருக்குது பாருங்கள், அங்கே இருக்குது. அதுக்கிட்ட தான் ஹைட் பிளேஸ். இது வந்து நான் கிளாசிக் மேட்ச்சில் தான் போயிடுச்சேன். நான் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வரதுக்குள்ளங்க வருங்க. ஒரு வண்டி விட்டு வச்சுருக்காங்க.
இங்கே பாருங்க மக்களே, இந்த இடத்துல பார்த்துங்க நல்லா, இந்த இடத்த பார்த்துக்கிட்டு வந்துடுங்க சிப்லைனில். சிப்லைனில் வந்துட்டு இங்கே 2 சைடு பாருங்கள். இல்லை இந்த இடத்துக்கிட்ட எவனா இனிமே கொண்டு வந்துட்டாங்கன்னா அப்படியே வெயிட் பண்ணிடுங்க. என்ன வச்சுங்க, நீங்கள் போடுறதுக்கப்புறம் அப்படி அடிச்சிடுவாங்க. நல்லா பார்த்து வாங்க. முடிஞ்சாலும் ஃபால் கபடி யூஸ் பண்ணி வந்துடுங்க. லூட்டே இல்லைனா கூட சர்வே பண்ணலாம். அது மாதிரி பிளேஸ் தான் அதெல்லாம். அப்புறம் இந்த இடத்துல இன்னும் ரைட் பிளேஸ் கூட இருக்குது. அது ஹை பிளேஸ் கிடையாது, சும்மா தெரிஞ்சு வச்சுங்க. ஹை பிளேஸ் மாதிரி தான். அந்த இடத்துல ஒரு ஸ்குவாடெல்லாம் ஒழியும். இங்கே தான் அது. இந்த இடத்துல எப்படி உட்காந்துக்கலாம், கன்லாம் எடுத்துகிட்டு வந்து. அப்புறம் அந்த ஹை பிளேஸ் சொன்ன இடம் இங்கே தான் இருக்குது. வாங்க போகலாம். இந்த இடத்துல ரொம்ப முக்கியம், ரொம்ப பார்த்து வரணும். ஸ்கோப் ஒரு கன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸ்லோவாங்க. இந்த இடத்துல தான் ரொம்ப முக்கியம். படுத்துக்கோங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு படுத்துட்டு ஸ்கோப் போட்டு லைட்டாக அவ்வளோதான். இந்த இதுதான் பார்த்துங்க, அதுக்கு தரமான பிளேஸ் தான். போட்டையிலே இதுதான் டாப் 1. இப்படி தரமான பிளேஸ் தான் பார்த்துங்க. ஆனால் இந்த இடத்துல 2 பேர், மேக்ஸிமம் 2 பேர் 3 பேர் தான். ஒருத்தர் தான். சோலோ மேட்ச்னா ஒன்றும் ஒரு பிரச்சனை இல்லை. டிஏ மேட்ச்னா நீ அடித்து பிடிச்சிட்டு உட்காரத்துக்குள்ளே எங்கேயே போட்டுருவான். அடுத்து கீழே குதிச்சு காமிக்கிறேன் பார்த்துக்குங்க. எல்லாம் பார்த்துங்க, எல்லாம் எனக்கு அழகாக அடிக்கலாம். கீழே அடிக்கலாம், தட்டி விடலாம். ஹெட்டுலாம் தரமாக விடுவோம். அது வந்து எவனா போயிடலாம். எங்கேருந்து பார்த்தாலும் ஹெட்டு தான் விடுவோம். ஆனால் அங்கே இருக்கவங்களாம் அடிக்க முடியாதவங்களால எம்பி சுடவும் முடியாது. ட்ரை பண்ணாதீங்க, அவ்வளோதான். அடுத்து கீழே குதிச்சு பார்க்குறேன் எவ்வளோ எழுத்து குறையுது. பாருங்க, வெறும் 120 எழுத்து தான் குறைஞ்சிருக்கு. அலாக் போட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி நீங்கள் திரும்ப கூட அலாக் போட்டுக்கலாம். அடுத்து இன்னொரு ட்ரிக் சொல்ல போகிறேன். அந்த ட்ரிக் தான் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இந்த ட்ரிக் ரொம்ப தரமான ட்ரிக் தான் அது. சரியான ட்ரிக்கு. தரமான ட்ரிக் தான். இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. எந்த இடமா இருந்தாலும் அது ஒர்க் ஆகும் அந்த ட்ரிக், ஓகேவா? நீங்கள் வந்து இப்போ ஹைட்டான இடத்துல இருந்து குதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் நார்மலாக குதிச்சு போடுறேன். அதுங்க இவ்வளோ எழுத்து குறைஞ்சிருக்கு, ஓகேவா? நான் வந்து இந்த ட்ரிக்கு பண்ணி விட்டுற போகிறேன் அவங்களுக்கு. பார்த்துக்கோங்க. நினைச்சிங்களா? இப்போ எந்த இடமா இருந்தாலும் ஒர்க் ஆகும். நெட் ஆஃப் பண்ணிட்டு உடனே ஆன் பண்ணிட்டு இப்படி குதிச்சிருங்க. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா எழுத்தே குறையில. அது வந்து ஜோனில் குறைஞ்சிட்டு இருக்குது அந்த எழுத்து, ஓகேவா? நான் எதுக்கு ஹை பிளேஸ் ரொம்ப ஹைட்லேருந்தே காமிக்கிறேன் உங்களுக்காக. சரிங்க, இந்த இடத்துலேருந்தே காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. வீடியோ வந்து நீங்கள் கொஞ்சம் ஓட்டி வைக்கிறதுல கூட வச்சு பார்க்கலாம். இங்கே வந்துட்டு இங்கே 2 குத்தணும் இல்லை. நீங்கள் ஹைட்டான பிளேஸ்லேருந்து இப்படி உட்காந்துக்கிட்டிங்கன்னா நெட்டை ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டு உடனே கீழே குதிச்சிருங்க. உடனே கீழே குதிச்சிங்கன்னா எழுத்து குறையாது. ஓ, மேலே நிற்கிறேன். எங்கள் பண்ணாமா பக்கு பார்த்தீங்களா? பக்கா ஃபோன் வந்துச்சு போல். இந்த இடத்துல ஒர்க் ஆக மாட்டேங்குது. பார்த்தீங்களே, என்ன பண்ணலாம்? நேரம் ஓடுங்க. பார்த்தீங்களா அவங்களே இறங்கிட்டேன். பார்த்தீங்களாண்ணா இறங்கிட்டேன். பார்த்தீங்களா? ஒரு எழுத்து கூட வரையில. அதான் அவங்களே ட்ரிக். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் போட்டு பாருங்கள். பாய் பாய் மக்களே.